ப்ரோ நான் மோட்டோ விளாக் பண்ணுவோம். ஆனால் என்கிட்ட வந்து கோப்ரோ வாங்குற அளவுக்கு பட்ஜெட் இல்லை. நான் பிகினிங்காக ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. உங்கள்கிட்ட நல்ல ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருந்துச்சுன்னா உங்களாலேயும் மோட்டோ விளாக் பண்ண முடியும். ஆன்லைனில் மொபைல் ஹெல்மெட் மவுண்ட் வந்து ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. சரி நம்மளும் ஒரு மவுண்ட் வாங்கி பார்த்து ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக முழு வீடியோ போடுறேன். இதோட இன்ஸ்டாலேஷன் ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால எந்த ஒரு மேனுவலுமே இல்லாமல் நம்மளாலேயே ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கவும் ரிமூவ் பண்ணிக்கவும் முடியும். நான் வாங்கின இந்த ஹெல்மெட் மவுண்ட் வந்து ஜஸ்ட் 270 தான். ஆனால் இதோட பில்ட் குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் இது வேணும் அப்படின்னீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. இந்த மவுண்ட் யூஸ் பண்ணி எடுத்துக்கூடிய சாம்பிள் ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா வந்து ஷார்ட்ஸ்ல அப்லோட் பண்றேன். ப்ரோ நீ சொல்றதுலாம் சரிதான், எல்லா ஹெல்மெட்டுக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்ற உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லாவே கேக்குது. இதுல வந்து ஃபிளெக்சிபிள் ரப்பர் மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதனால வந்து நம்ம பயப்பட வேண்டாம், எல்லா ஹெல்மெட்டுக்குமே இது சூட் ஆகும்.